வர காப்பி அல்லது கடுங்காப்பி அல்லது பிளாக் காஃபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இது ஒருத்தருக்கான அளவு. தண்ணி கொதித்ததும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கரி கலக்காத தனி காப்பித்தூள், ஃபில்டர் காப்பித்தூளை அதில் போடணும். இந்த மாதிரி குபு குபுன்னு பொங்கி வரும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை அல்லது தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி 2 வாட்டி இந்த மாதிரி ஆற்றிட்டு ஒரு வடிகட்டியால் வடிகட்டிக்கலாம். வர காப்பி தயார். மழைக்காலம், குளிர்காலம், சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி இருக்கிற நேரங்களில் குடிக்க இதமாக இருக்கும்.